வணக்கம். இன்றைக்கி நம்ம மட் பேக்னா என்ன, அதை எப்படி பண்ண போகிறோம் மற்றும் அதோட யூசஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி நேச்சுரோபதியில் வந்து 5 பஞ்சமகா பூதாஸ் தான் ட்ரீட்மெண்ட் தரோம். ஏர், ஸ்பேஸ், வாட்டர், மட்டு, ஃபயர். இந்த 5 பஞ்சமகா பூதாஸில் வந்து மண், அதாவது மட் தெரப்பி. இந்த மட் தெரப்பியில் வந்திங்கன்னா மட் பாத், மண் குளியல்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படின்னா என்ன, அதோட யூசஸ்ஸு, அதோட காமனான ஐடியா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த மண் குளியல் மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான ட்ரீட்மெண்ட் வந்து மட் பேக்கு. மட் பேக் இஸ் ஏ ஃபண்டமெண்டல் ப்ரொசீஜர் இன் நேச்சுரோபதி ஃபார் வேரியஸ் டிசீசஸ். அதாவது மட் பேக்கு வந்து எல்லா விதமான நோய்களுக்கும் எல்லா விதமான கண்டிஷனுக்குமே ஒரு அடிப்படையான ஒரு ட்ரீட்மெண்ட் தான் மட் பேக்கு. இந்த மட் பேக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள், அதே டைம் ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ட்ரீட்மெண்ட்டு. இந்த மட் பேக்குக்கு வந்து எப்படி என்னென்ன ப்ரொசீஜருங்கிறத பார்க்கலாம். இந்த மட் பேக்குக்கு வந்து ஒரு க்ளீனான சுத்தமான அது ஒரு ஈர துணி எடுத்துக்கணும். இது வந்து 18 இன்ச்சு நீளத்துலேயும் 12 இன்ச்சு அகலத்துலேயும் வயிறுக்கு வைக்க போகிற துணி அளவு இருக்கணும். இதே கண்ணுக்கு பார்த்திங்கன்னா 12 இன்ச்சு நீளத்துலேயும் 8 இன்ச்சு அகலத்துலேயுமான ஒரு துணி வேணும். அந்த மாதிரி ஒரு ஈரமான சுத்தமான துணி எடுத்துக்கணும். அடுத்தது இதுக்கு தேவையான மண் பார்த்திங்கன்னா புத்து மண்ணாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு 3 to 4 டெப்த்துலேருந்து எடுக்கிற ஒரு மண்ணாக இருக்கணும், சுத்தமான மண்ணாக இருக்கணும். இந்த மண் பார்த்திங்கன்னா ஹியூமன் யூஸ் எதுவுமே இல்லாமல் இருக்கணும். ஸ்டோன்ஸு இல்லை கெமிக்கல் கண்டாமினேட்டட் எதுவுமே இல்லாமல் ஒரு சுத்தமான மண்ணாக இருக்கணும். இப்போ வந்து இந்த மண்ணில் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு திக்காக ஒரு பேஸ்ட் மாதிரி அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி கொண்டு வர போகிறோம். ரொம்ப வாட்டரியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ஒரு கரெக்டான ஒரு பதத்துக்கு கொண்டு வரணும். இந்த மாதிரி திக்காக பண்ணியாச்சு. இது எப்படி மட்டாக்க போடலாங்கிறத பார்க்கலாம். இப்போ அப்டாமன் பேக்கு, இதில் தேவையான அளவு மண்ணை எடுத்து வச்சுட்டு அது நல்லா 4 பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணும். பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு துணியை 4 பக்கத்துலேயும் மூடி வச்சிடணும். நெக்ஸ்ட்டு ஐ பேக்கு, அதே மாதிரி மண் எடுத்து வச்சுட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடணும். இப்போ மட் பேக் ஐ பேக் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம இப்போ பேஷண்ட் வைக்கலாம். இப்போது நம்ம மட் பேக் எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஐ பேக்கு, நெக்ஸ்ட் வயிற்றுக்கு வைக்கலாம். இப்போ வச்சாச்சு. இப்போ இதோட யூசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணில் வைக்கிறதுனால கன்ஜக்டிவிட்டிஸ் ஏதாச்சும் இன்ஃப்ளமேஷன் கண்டிஷன், இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு அந்த மாதிரி கண்டிஷனுக்கு ஐ பேக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லாங் சைட் இருக்கவங்க, ஷார்ட் சைட்ஸ் இருக்கவங்க அதை தொடர்ந்து யூஸ் பண்ணணும். கண்ணில் உள்ள சூடு, தலையில் உள்ள சூடு அதெல்லாம் குறைக்கிறதுக்கும் இந்த ஐ பேக் ரொம்ப இம்பார்ட்டன்ட், முக்கியமானது. ஐபால் டென்ஷன் ஆகிறதுனால குளோக்கோமா கண்டிஷன்ஸ் அந்த மாதிரி கண்டிஷனுக்கு இவங்க தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வந்தாங்கன்னா அதோட டென்ஷன் ரெடியூஸ் ஆகி அதுலேருந்து வெளியில் வரதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் மட் பேக் அப்டாமனில் வந்து பார்த்திங்கன்னா பெரிஸ்டால்சிஸ் மூவ்மெண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இது மூலமாக எலிமினேஷன் வந்து ஈஸியாக நடக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அப்புறம் வந்து இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கவங்க இது தொடர்ந்து யூஸ் பண்ணணும். அதிலேருந்து விடுபடவும் இது வந்து உதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் பாடி ஹீட்டை குறைக்கும், பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் பண்ணும். இந்த ஸ்கின் டிஷ்யூஸை வந்து இது வந்து வைட்டலைஸ் பண்ணுறதுனால, எனர்ஜைஸ் பண்ணுறதுனால இது வந்து வேஸ்ட் மெட்டீரியலை அப்சர்வ் பண்ணும். அது மூலமாக எலிமினேஷன் எடுத்து வயிறு சுத்தமாகிறதுக்கும் உடல் வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கும் இந்த அப்டாமன் பேக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மட் பேக்னால் என்ன, அதை எப்படி பண்ணணும், அதோட யூசஸ் என்னங்கிறத பார்த்தோம். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் நேச்சுரோபதி பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.